ஹாய் காய்ஸ், வெல்கம் டு பிருந்தா வேர்ல்ட். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், அது போக என் பையன் தக்ஷிக்கு வந்து ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து விட்டேங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஏபிசிடி ஜூஸ் குடித்து என்னைய டே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசை தான் ஊற்றிருந்தேன். தோசை வந்து கல் தோசை மாதிரி திக்கவும் இல்லாமல் ரோஸ்ட் மாதிரி மெல்லிசாவும் இல்லாமல் மீடியமாக ஊற்றிருந்தேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. குழம்பு நிறையா இருந்தனால வேறு சைட் டிஷ் வைக்கல. ஸோ மீன் குழம்பு வச்சே சூப்பராக வந்து எல்லாருமே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. தக்ஷிக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவு இருக்குல்ல, ஸோ சத்து மாவில் வந்து நெய் அப்புறம் சுகர் என்னெல்லாம் வேணுமோ சேர்த்து அதை கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சி வேக வச்சு எடுத்தாச்சு. அதுதான் வந்து இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொடுத்து விட்டேன். கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 டேட்ஸு, அது போக கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் கொடுத்து அவனோட ஸ்நாக்ஸ் பாக்ஸையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இதுதான் இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.